Smartphone, smartphone, smartphone. I don't like it. I avoid. But smartphones likes me. I can't avoid. என்னடா இத்தனை மொபைல்ஸ் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை மொபைல்ஸ் இருந்தும் இங்கே பார்த்தீங்களா ஒரு மொபைலோட கவர் மட்டும் வருது. ஏன்னா இந்த மொபைலை தான் நாங்கள் எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு புதுசாக ரியல்மி 9 அப்படிங்கிற மொபைல் ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதனுடைய அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஸ்டோரேஜை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக மெமரி கார்டுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக ஒன்று யூஸ் பண்ணுவோம். அந்த மெமரி கார்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக மீஷோ ஆப்பில் காம்போ ஆஃபரில் சூப்பராக போயிட்டு இருக்குது. 64 GB சாண்டிஸ்க் கிளாஸ் 10 மெமரி கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 350 ருபீஸ்க்கு தான் சேல் ஆகுது. ஸோ நானும் 2 மெமரி கார்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதனுடைய அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேவ் நேச்சர். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் மீஷோல இருந்து பர்ச்சேஸ் பண்ண அந்த மெமரி கார்டு பேக்கேஜ். ஃபர்ஸ்ட் இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக்கேஜ் வந்து ரொம்பவுமே ஹெவியாக இருக்கு. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. தென் உள்ளுக்குள்ள பார்சல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2 எண்ணம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா 64 GB சாண்டிஸ்க் கிளாஸ் 10 காம்போ பேக். குவான்டிட்டி 2 எண்ணம் இருக்கும். இந்த மெமரி கார்டை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சுற்றியும் பபுள் ஷீட் வச்சு ரொம்பவுமே சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பேக்கேஜில் எந்த ஒரு டேமேஜுமே வராதுன்னு நம்பலாம். சரி, ஓகே, இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நான் சொன்ன மாதிரியே 2 மெமரி கார்டு கொடுத்துருக்காங்க. சாண்டிஸ்க் 64 GB கிளாஸ் 10 மெமரி கார்டு. இது பார்த்தீங்கன்னா 2 எண்ணம் கொடுத்துருக்காங்களா. இப்போ இதில் ஒரு மெமரி கார்டை மட்டும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு மொபைலில் போட்டு பார்த்துட்டு 64 GBக்கு எவ்வளவு வந்து நமக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மெமரி கார்டை நல்லா பார்த்துக்குங்க. சாண்டிஸ்க் 64 GB கிளாஸ் 10 அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க இப்போ ஒரு மெமரி கார்டை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு டாப்பில் பாருங்க ஒரு சிசர் கட்டிங் பிளேஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து நம்ம கட் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மெமரி கார்டை வெளியே எடுக்கலாம். பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. இதுவே 64 GB ஒரு சாண்டிஸ்க் பிராண்டில் ஒரு கிளாஸ் 10 மெமரி கார்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட் ஆகட்டும் அமேசான் ஆகட்டும் எபோவ் 500 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் இவங்க காம்போ ஆஃபரே ஒரு 650 ருபீஸ்க்கு கீழே தான் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த பிராண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பில்லை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதே போல் இப்போ வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மெமரி கார்டை வெளியெடுத்து நம்ம ஒரு மொபைல் ஃபோன் ஆர் ஏதாவது ஒரு டிவைஸில் வந்து கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் தான் கனெக்ட் பண்ண போகிறேன். வாவ், 64 GB ஒரு சாண்டிஸ்க் கிளாஸ் 10 மெமரி கார்டு பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெமரி கார்டை நம்ம மொபைல் ஃபோனில் இன்செர்ட் பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கான ஸ்டோரேஜை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மொபைல் ஃபோனில் நான் என்னுடைய அந்த 64 GB மெமரி கார்டை போட்டேன் அப்படின்னா அதில் ஃப்ரீ எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. வாவ், 64 GB ஒரு சாண்டிஸ்க் கிளாஸ் 10 மெமரி கார்டு பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெமரி கார்டை நம்ம மொபைல் ஃபோனில் இன்செர்ட் பண்ணிட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கான ஸ்டோரேஜை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மொபைல் ஃபோனில் நான் என்னுடைய அந்த 64 GB மெமரி கார்டை போட்டேன் அப்படின்னா அதில் ஃப்ரீ எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்டைல் மேக்கர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.